வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு பழைய நிலை. அதுக்கு நாகம் தான் அடிக்க சொல்லியிருந்தாங்க எங்கள் ஓனரு. இப்போ நான் அந்த பட்டறைக்கு தான் போய் அடிக்க வந்திருந்தேன். பாருங்கள், இப்போ கம்ப்ளீட்டாக ட்ராயிங்லாம் வரியிட்டு நாகம் வந்து அடித்து முடிச்சாச்சு. இது ரொம்ப சின்ன நாகம் வந்தோம், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப குட்டி. ஏன்னா வந்து இது நிலை வந்து ரொம்ப சின்ன நிலை. இது கோயிலுக்கு கொண்டு போகிறாங்க, அதனால் நாகம் வந்து அடிக்காமல் இருக்குது. இது பழைய நிலை. இது மரம் வந்து எனக்கு தெரிஞ்சு கருமருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான வெயிட்டு நிலை, தூக்கவே முடியலை. பாருங்கள், கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சாச்சு. மரம் தான் கொஞ்சம் கடுசு, அதனால் கீத்துளியை வந்து கொஞ்சம் கம்மியாக குறைச்சிக்கிட்டேன். ரொம்ப கீத்துளி போட்டோம்னா நொறுங்குது, அதனால தான் அந்த அச்சு வச்சுக்கிட்டேன். இது கொஞ்சம் இலை டிசைன் மாதிரி கற்பனை பண்ணி போட்டுக்கிட்டேன். இதுக்கடுத்து நம்ம இது பெயிண்ட் தான் பண்ண போகிறாங்க கோயில்னால, கிராமத்தில் உள்ள கோயில், அதனால் அவங்க பெயிண்ட் அடிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன்.